நெஞ்சு சளி வந்துட்டு இப்போ பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் நெஞ்சு சளி அதிகமாகவே இருக்குது. இதுக்கு நம்ம வீட்டிலேருந்து என்ன ரெமடிஸ் கொடுக்கலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஒரு வெத்தலை, ஒரு 2-3 ஓமவல்லி, அதாவது கற்பூரவல்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க, பாதி கைப்பிடி அளவுக்கு துளசி, இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு சின்ன விளக்கு ஏற்றி அந்த அனலில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே வாட்டிட்டு அதுலேருந்து சாறு எடுக்கணும். அந்த சாறில் வந்துட்டு தேன் மிக்ஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களோட நெஞ்சு சளிக்கு சரியாகும். இதே பெரியவங்களாக இருந்தால் ஸ்டீம் எடுக்கணும். என்னென்னலாம் போடணும் ஸ்டீமுக்கு? ஆவி பிடிக்கிறதுல அதே தான், வெத்தலை, ஓமவல்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு கூட நம்ம இடித்து போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், இது. அதுக்கப்புறம் முக்கியமாக நொச்சி இருந்துச்சு அப்படின்னா, ஆவி பிடிக்கணும் அப்படின்னாவே நொச்சி வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட். நெஞ்சு சளியெலாம் வந்துட்டு நல்லாவே க்யூர் ஆகும். தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நார்லையுமே வந்துட்டு நம்ம நெருப்பில் சுட்டு அந்த புகையை நம்ம மோந்தோம் அப்படின்னாமே வந்துட்டு இருமல் மூலியமாக நம்ம சளி வந்துட்டு எல்லாமே வெளியே வரும். உங்கள் சரண்ஸ் மருத்துவமனை, வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் இன்டிகிரேட்டட் ஹாஸ்பிட்டல்.